ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி இந்த vlogல ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வாக்யூம் கிளீனர் வாங்கி 2 வருஷம் ஆகுது. இது அப்போ எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வரையும் இந்த வாக்யூம் கிளீனர் ஒழுங்காக ஒர்க் பண்ணுது. இதுவரை எந்த ரிப்பேரும் ஆனதில்லை. இதோட விலை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ப்ரைஸில் 220 பவுண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 பவுண்ட்ஸு ஆஃபரில் வாங்கினோம். இந்த பாக்ஸில் இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒரு வழியாக எல்லா பார்ட்டையும் அசெம்பிள் பண்ணியாச்சு. இப்போது ட்ரையல் பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஒரு தடவை உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இதுதான் பவர் பட்டனு. ஆனும் இது தான், ஆஃபும் இது தான். இந்த மிலி வேக்யூம் கிளீனர் நல்லா உறிஞ்சுது. முன்னாடி வச்சுருந்த வேக்யூம் கிளீனரோட கம்பேர் பண்ணும்போது இது நல்லாவே சக் பண்ணுது. இப்போது இந்த ஃப்ளோர் ப்ரஷ்ஷை கழட்டி வச்சுட்டு இதில் இன்னொரு பார்ட் இருக்குது. அதை வந்து டஸ்டிங் ப்ரஷ்ன்னு சொல்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது சின்னதாக இருக்குது. இதுதான் டஸ்டிங் ப்ரஷ்ஷு. இதை வச்சு டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்டெப்ஸில் ஒவ்வொரு இதுவாக பண்ணிடுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திக்கிறேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.